சுமதிஸ் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவல் கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்க்கலாம் வாங்க. அவல் ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து குடமிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் துருவிய தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான உப்பு. இது மட்டும்தான் இன்க்ரீடியன்ட்ஸு. அவல் வந்து நீங்கள் 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சு நாங்கள் 10 நிமிஷம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஊற வச்சு 10 நிமிஷம் ஆகணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. லைட்டாக அப்படியே தெளித்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உதிரியாக இருக்கணும். அப்புறம் இப்போ நம்ம பேன் வச்சிடலாம். அதில் தாளிக்க போகிறப்ப பேன் நல்லா காயட்டும். பேன் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். லைட்டாக ஊற்றிக்கணும். கடலைப்பருப்பு இது எதுக்கு பருப்பு? சாரி, உளுத்தம்பருப்பு மறந்துட்டேன். தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ப்ரௌன் கலரில் வறுபடட்டும். பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சிம் ஸ்லோ பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சிம் அதிகம். குடமிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் குடமிளகா நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் நிறுத்திட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா கலரிக்கலாம். உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு ஷேப் வேணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ரவுண்டும் பண்ணிக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுக்கோங்க நல்லா. இப்போ இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கொத்தில் எண்ணெய் தடவி நல்லா வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றா எடுத்து வைக்கலாம். நல்லா வச்சாச்சு. மூடி எடுத்து மூடிடுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் வெளிச்சம் நல்லா இருக்கும். இந்த பக்கம் மூடியாச்சு. 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இது கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஆறட்டும் ஒரு 10 நிமிஷம். கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. காஃபியோடு குடித்தா செம்ம டேஸ்ட். பசங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.